தாமிரபரணி பொறியியல் கல்லூரியின் கட்டிடவியல் துறை சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு சீஸ்மிக் ரெட்ரோஃபிட்டிங் டெக்னிக்ஸ். ரெட்ரோஃபிட்டிங் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பேசிக்காக 2 வகையில் கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். குளோபல் ரெட்ரோஃபிட்டிங், லோக்கல் ரெட்ரோஃபிட்டிங். ஒரு ரெட்ரோஃபிட்டிங்கை மொத்த பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி மொத்த பில்டிங்க்கும் பண்ணுறாங்க அப்படின்னா தட் இஸ் கால்டு குளோபல் ரெட்ரோஃபிட்டிங். And some of the techniques are adding shear walls, adding infill walls, adding bracings or base isolations, etc. அதுவே அந்த பில்டிங்கோட some particular components like beam or column or footing இந்த மாதிரி ஒரு லோக்கல் பார்ட்டில் மட்டும் ரெட்ரோஃபிட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா that is called as local retrofitting. And the main local retrofitting is jacketing of beams or columns, etc. Okay, adding shear walls. It means ஒன்றும் இல்லை, அந்த பில்டிங்கோட எக்ஸ்டீரியரில் ஒரு ஷியர் வால், ஒரு லோ திக்னஸ் வால் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க டு டேக் த எக்ஸ்ட்ரா ஷியர் ஃபோர்ஸ். ஆடிங் ஸ்டீல் பிரேசிங்ஸ். அதிகமான ஓப்பனிங்ஸ் இருக்கக்கூடிய பில்டிங்காக இருக்குது அப்படின்னா அதில் டயக்னல் ஸ்டீல் பிரேசிங்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க ஸோ தட் அந்த பில்டிங்கோட ஸ்டிஃப்னஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். பேஸ் ஐசோலேஷன். ஒரு பில்டிங்கோட சப்ஸ்ட்ரக்சரையும் சூப்பர் ஸ்ட்ரக்சரையும் நடுவில் எலாஸ்டோமெட்ரிக் பேட்ஸ் இல்லைனா ஸ்லைடிங் சிஸ்டம்ஸ் வச்சு தனியாக பிரிச்சுருவாங்க ஸோ தட் கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் மோஷன் மேலே இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்ட்ரக்சருக்கு கேரி ஓவர் ஆகாது. நெக்ஸ்ட் ஜாக்கெட்டிங். ஸோ இதுலேயே 3 டைப்ஸ் ஆஃப் ஜாக்கெட்டிங் இருக்குது. ஸ்டீல் ஜாக்கெட்டிங் விச் மீன்ஸ் ப்ரொவைடிங் அன் அடிஷ்னல் லேயர் ஆஃப் ஸ்டீல் அரவுண்ட் த காம்போனன்ட். ரெயின்ஃபோர்ஸ்டு கான்க்ரீட் ஜாக்கெட்டிங். அகெயின் ஒரு அடிஷ்னல் லேயர் ஆஃப் ரெயின்ஃபோர்ஸ்டு கான்க்ரீட் அந்த காம்போனண்ட்டுக்கு வெளியே இதர் பீம் ஆர் காலம் காம்போனண்ட்டுக்கு வெளியே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபைபர் ரெயின்ஃபோர்ஸ்டு பாலிமர் காம்போசைட் ஜாக்கெட்டிங் means providing fiber reinforced polymer sheet in the surrounding the component. இதோட main advantages, it will increase the concrete confinement, it will increase the shear strength and the flexural strength. Thank you.